वासुदेवाय ओम तत्सतो मज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय चंद्र जय गौर भक्त वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। அந்த கொஸ்டினுக்கு அப்புறமே பதில் சொல்லவா மாதாஜி? கதை சொல்ல சொன்னேன்ல, இருங்க. என்ன கதை சொல்ல சொன்ன நானே மறந்துட்டேன். மாதாஜி அந்த இவரு நித்யானந்த வந்து எட்டி வரைப்பாருல்ல மாதாஜி. அது ஓகே. அது தவிர இன்னொரு கதை சொல்றேன்னு சொன்னேன், நான் மறந்துட்டேன். சரி நீங்களும் மறந்துட்டீங்களா? ஓகே, ஞாபகம் வச்சே சொல்றேன். நேத்து சொன்னேன்ல சொல்றேன். கிருஷ்ணரை பத்தி சொல்றேன் சொன்னீங்க, கதை சொல்றேன். அது வைடு எதுன்னு சொல்லியா? சரி நான் ஞாபகம் வச்சே சொல்றேன். ஓகே, அவர் வந்து சிவானந்தா அப்படியே அவர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா? அவர் அதாவது பேசிக்கலி ஒரு அவர் தான் வந்து டூர் ஆர்கனைசர் மாதிரி. அவர் வந்து டிவோட்டிஸை வெயிட் பண்ண வச்சாருன்னு ஒருத்தர் எட்டி உதைப்பாங்க. எல்லாரும் அலறச்சே அவர் சொல்லுவாரு, எனக்கு எவ்வளவு பாகியம். ஏன் சொல்றேன்னா இந்த கான்டெக்ட் அதை தான் சொல்றது. இப்போ வந்து டேட் டிவோட்டிஸ்னால நம்ம சாஸ்டைஸ் ஆனோம்னா நம்ம ஜென்ரலி கோவப்படக்கூடாது. நம்ம அதை ஒரு அதிர்ஷ்டமா நினைக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து சும்மா திட்ட மாட்டாங்க. அவங்க திட்டுறாங்கன்னா அவங்க கோவத்தையும் திட்ட மாட்டாங்க. அவங்க வந்து திட்டுறதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்ன்ற எண்ணத்துலதான் அவங்க திட்டுவாங்க. சோ நம்ம தப்பே பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி வந்து நம்ம ஜென்ரல் ஏத்துக்கணும். இது நான் எப்படி உணர்னா, சில தடவை பியோர் டிவோட்டிஸ் வந்து யார் அவங்க கிட்ட க்ளோஸா இருக்காங்களோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல மாதாஜி, எனக்கு தான் கேட்கலையே என்னமோ நினைச்சேன். இன்னும் கேட்கல மாதாஜி சொல்றது ஒண்ணு. எனக்கு தான் கேட்கலையோன்னு நினைச்சேன் நான். பேர் என்ன சொன்னாங்க அந்த எட்டி உரைக்கிறவங்க? கோபால சர்மாவை என்னமோ சொன்னாங்க. டூர் கைட் கிருஷ்ணா. அப்புறம் பார்த்து சொல்றேன். பார்த்துட்டு சொல்றேன். பார்த்த புக்ல கிடைக்கவே இல்லை. மாதாஜி சிவானந்த சேனான்னு நினைக்கிறேன்ல மாதாஜி. ஆமா ஆமா மாதாஜி, சாரி மாதாஜி. சிவன் அவங்க வந்து டூர் கைடா இருப்பாங்க மாதாஜி. அவங்கள வந்து ஒரு தடவை எட்டி வச்சிருப்பாங்க. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எழுதி வச்சிருக்கிறேன் அந்த பேரு, ஆனா நம்ம கிடைக்கல. அதனால வந்து என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு பயங்கரமான ஆச்சரியம் வந்து நம்மளுக்கு வந்து கூடும். ஏன்னா கலாவதி மாதாஜி எனக்கு கொஞ்சம் ஹோஸ்ட் ஆக்குறீங்களா? இல்ல கோஸ்ட் ஆக்கினா கூட பரவாயில்ல. இவ்வளவு நேரம் பேசல மாதாஜி. நீங்க கேக்கல மாதாஜி. கடைசியில என்ன கேட்டீங்க நீங்க? கடைசியில என்ன கேட்டீங்க? நீங்க இந்த டூர் கைடு சொன்னீங்க, அதோட கேட்டது. அதுக்கு மேல ஒண்ணுமே கேட்கல மாதாஜி. அதுக்கப்புறம் கேட்கலையா? ஓகே ஓகே. சிவானந்தம் சொன்னீங்க.
அதனால வந்து எதுக்கு சொன்னேன்னா நாங்கெல்லாம் மாயாப்பூர் போயிருந்தோம் ஃபேமிலியா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கலாவதி மாதாஜி என்ன கோஹோஸ்ட் இல்ல ஹோஸ்ட் ஆக்குங்க. அது எப்படி செய்யணும் மாதாஜி? உங்க பேர்ல போய் ஆமா, என் பேர்ல போயிட்டு கோஹோஸ்ட்னு ஒரு இடம் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இல்ல ஹோஸ்ட் இருக்கும், ஏதாவது ஒண்ணு. இப்போ வந்து இவர் வந்து நாங்கெல்லாம் ஷாப்பிங் போயிருந்தோம், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. நான் சொல்றது, நான் தீக்ஷா பெறதுக்கு முன்னாடி நான் வந்து இன்ஃபேக்ட் அந்த தீக்ஷாக்கு முன்னாடி நம்ம பண்ணுவோம் இல்ல ஷெல்டர், ஆசிரியத்துக்கு முன்னாடி டைம் நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் போனது பிகினிங்ல நாங்கெல்லாம் ஷாப்பிங்னா நான், எங்க மாமா, எங்க அம்மா, என் பொண்ணு, என்னோட கசின் எல்லாம் போயிருந்தோம். அப்ப வந்து பிரபு பாத்துட்டாரு. அப்ப அச்சோ பாத்துட்டாரே, ஷாப்பிங் போயிடுச்சே அந்த எண்ணம். அப்பதான் நினைச்சு பாருங்க எவ்வளவு பிரிமிட்டிவா இருப்போம்னு. கூட்டிட்டு உள்ள போனார், நீ வான்னு. சரி குடுன்னு வெளில வந்துட்டே, நான்லாம் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், இப்ப நீங்க பாட்டு கண்டினியூ பண்ணுங்க ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தேன். அப்ப பிரபுனாரு, நீ கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணுவேன் இல்லையா, அதனால நீ கடகடன்னு டெக்கரேட் பண்ணிடு, குரு மகாராஜ் வராருன்னு. குரு மகாராஜ் யாருன்னு கூட எனக்கு அப்ப தெரியாது, அதோட இது கூட நம்மளுக்கு தெரியல, ரைட்? ஆனா பிரபு வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, அவ்வளவு பிராப்தம் கொடுப்பாங்கன்னு. சரி, இதை ஒரு சைட்ல வைங்க. அப்ப நான் பேசல, நான் பண்ணிட்டு இருக்கச்சே அவர் வந்து, ராதிகா ஸ்டாப் மாதாஜி டாக்கிங். எங்க இருக்குன்னு தெரியல மாதாஜி கோஹோஸ்ட். மாதாஜி மணிமேகலை டச் பண்ணுங்க, மாதாஜி நேம டச் பண்ணுங்க மாதாஜி, கலாவதி மாதாஜி. ஓகே. அதை வந்து டச் பண்ணுங்க. டச் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் ஓபன் ஆச்சுன்னா இல்ல ஹோஸ்ட், கோ ஹோஸ்ட், மேக் ஹோஸ்ட் அப்படின்னு வரும், இல்லைன்னா ஹோ ஹோஸ்ட் வரும். மாதாஜி பேர் இருக்கு பாருங்க, ராஜரங்கினி ராதிகா தேவின்னு இருக்கு, அதை டச் பண்ணுங்க. அது டச் ரசரங்கினி பண்ணிட்டு ராதிகா. என்னென்ன அந்த வருது, கோஹோஸ்ட் மேக் ஹோ ஹோஸ்ட் இருக்கும் பாருங்க. ஓகேவா மாதாஜி, கலாவதி மாதாஜி? இதுவும் பண்ணு, கோஹோஸ்ட்னு இருக்கு, அதை டச் பண்ணவா மாதாஜி? ஆமா மாதாஜி, ஹோ ஹோஸ்ட் டச் பண்ணுங்க. டச் பண்ண, ஆனா மாதாஜி பேருக்கு அது வரலையே. நீங்க எக்ஸிட் பண்ணிடுங்க, ஃபுல் மீட்டிங் எண்ட் பண்ணிட போறாங்க. சரி, வந்துச்சா? ஓகே ஓகே. வந்துருச்சு மாதாஜி, வந்துருச்சு. ஸ்கிரீன் தெரியுதா? நீங்க தெரியுறீங்க மாதாஜி. வெரி நைஸ். நீங்க தெரியுறீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ ரைட், இப்போ வந்துட்டோம். இப்போ பிரபு வந்து என்ன சொன்னாருன்னா, ராதிகா பேச, நான் நினைச்சேன் நான் பேசவே இல்லையே என்னன்னு. அப்புறமா தான் புரிஞ்சிச்சு, சில தடவை மத்தவங்களை சொல்ல முடியாது, நம்மளுக்கு யார்கிட்ட கம்ஃபர்ட் இருக்கோ, யாரு நம்ம நினைக்கிறோமோ ஓகே இவங்க வந்து சொன்னாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இருந்தா நம்ம எடுப்போம். இது வந்து நிறைய தடவை நான் கிளாஸ்ல கூட நான் பண்ணிருப்பேன். இப்போ வந்து ஆர்கியூ டெஃபினட்டா பண்ண மாட்டாங்க இவங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு யாராவது தெரிஞ்சா அவங்க வந்து மாதாஜி கொஞ்சம் விடுங்க, மாதாஜி நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இதுவே வந்து அவங்க தப்பான எண்ணத்துல எடுக்கிறாங்கன்னா அவங்க பேரே எடுக்க மாட்டோம், நம்ம எதுக்குடா வம்பு அப்படின்னு. டீச்சரா சொல்ல, ஜென்ரலா சொல்றோம், ஒரு கிளாஸ்மேட்ஸா. அதனால வந்து நம்ம வந்து எப்பவுமே அதை வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்றத பாக்கணும். சோ இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் சோ இந்த ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த 106ல, அந்தரிக்ஷே தேவகணா கந்தர்வ சித்த சாரணா ஸ்ருதி நிருத்யகாரி வாத்திய கீதா நாட்டக வாட்டக பாதா நவத்வீப யாரநாதா சபே ஆசி நாச்சே பானா பிரிதா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதெல்லாம் மாதாஜி தேக காந்தி கௌரவ வர்ணான்னு போட்டிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 106 சொன்னீங்கல்ல? ஆமா மாதாஜி, 106 13வது இதுல மாதாஜி. ஓ, ஆதியே போகுது எனக்கு ஒரு செகண்ட் இருக்கு. மத்தியலீலா மாதாஜி. மாதாஜி இதே மாதிரி அத்வைத ஆச்சாரியாரை கூட வந்து சைதன்யர் ஒரு தடவை அடிப்பாரல்ல மாதாஜி, வேணும்னா அவர்கிட்ட வந்து ஒரு அடி வாங்கணுங்கிறதுக்காக அடி வாங்குவாரல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கரெக்ட். இந்த மாதிரி எல்லாம் பாஸ்ட் டைம்ஸ் வெரி நைஸ். ஸோ இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவீங்க, டெலிபரேட்லி டன். எப்படின்னா வேணும்ட்டே வம்பிழுக்கணும் அப்படின்ற எண்ணத்திலேயே பண்றாரு, இது மத்திய லீலை தாங்க. ஆமா மாதாஜி, அவர்கிட்ட வாங்கினா ரொம்ப ஹாப்பியா இருப்பார். அதனாலதான் நான் இந்த மாதிரி செஞ்சேனே அவர் சொல்லுவார் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதே போல ஒரு தடவை ஆமா, இந்த முஸ்லீம் ஒருத்தர் இது யாசம் இது கேட்க போறப்ப அவர் மூஞ்சில எச்சி திட்டு வரல மாதாஜி. இல்லையே, எனக்கு தெரியாது. டொனேஷன் கேட்க நீங்க தான் சொன்னீங்க மாதாஜி. அப்ப கூட சான்ஸே இல்ல. நித்யானந்தர் கோபம் வரும். இல்ல மாதாஜி, அப்ப அவர் ஹரே கிருஷ்ணாவை சொல்ல வைக்கணுங்கிறதுக்காக ஓ, இது மூஞ்சில இல்ல இல்ல, அவங்க வந்து ஓகே, அது வந்து முஸ்லிம் இல்ல, அவங்க இவங்க ஜகாய் மகாய். ஜகாய் மகாய். கரெக்ட், எல்லாமே பண்ணுவாங்க அவங்க. மாமிசமா நித்யானந்தாவை இன்சல்ட் பண்ணி.
கரெக்ட். ம். அதே மாதிரி கரெக்ட். அது புத்தர் கிட்ட அந்த மாதிரி நிறைய நான் வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லல, இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத சொல்றேன். இவங்க பண்ற சாஸ்டைஸ பத்தி பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்ப நம்ம 106 இதுதானே. தேஹா காதி கௌரா வர்ண தேக்கியா அருணா காபு காந்தி தேக்கியேன மல்லிகா புஷ்ப சமா. தேக தேக காந்தி வர்ணா தேக்கியே ஹருணா காபு காந்தி தேக்கி ஜேனா மல்லிகா புஷ்பசமா. அவரது திருமேனி சில நேரங்களில் பொன்னிறத்திலும் இளஞ்சிவப்பாக மாறியது, சில நேரங்களில் மல்லிகை மலரை போன்று வெண்மையாக காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மனோஜ். அவர் வந்து எப்படி இருக்காரு அப்படின்னு பல எக்ஸ்பிரஷன் சொல்றாங்க. அவர் வந்து சில தடவை அதாவது அவருக்கு வந்து கண்டினியூஸா கண்ணு வருது, எக்ஸ்டெட்டிக் சிம்டம் பார்த்துட்டு இருக்கோம், கண்ணுல இருந்து தண்ணி வருது இல்லையா. சில தடவை அவரோட கலர் கூட பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறவர் வந்து அப்படியே செவன் ஆகுது. அப்படியே மல்லிகா ஃபிளவர் அப்படிதான் இருக்கும், ஷைனிங்கா. அந்த மாதிரி அவருக்கு இருக்குன்னு பாடிலி லஸ்டர் சொல்றதுதான். பாடியோட கலர் கூட மாறுது அப்படின்னு, பிளட் ரஷ் ஆகுதுன்னு. கபு ஸ்தம்ப கபு பிரபு பூமி தேலோ தாயா शुष्क काष्ठ समपदा हस्तना चलया. யார் படிக்கலையா? காபு ஸ்தம்ப காபு சரிம்மா. பூமி தேலோடய சுசங்க கஷ்ட சம பத கஷ்ட நசலயா. சில நேரங்களில் அவர் ஸ்தாபித்தபடி இருந்தார், சில நேரங்களில் நிலத்தில் உருண்டார். உண்மையில் சில நேரங்களில் அவரது கால்களும் கைகளும் காய்ந்த கட்டையை போன்று கடினமாயின, அவர் துளியும் நகரவில்லை. சில ஹரே தடவை வந்து கிருஷ்ணா. அவர் அப்படியே நின்றுட்டார், பிரமிச்சு போயிட்டு. சில தடவை உருண்டுறாரு, சில தடவை வந்து கட்ட மாதிரி ஆச்சு காலும் கையும். ரைட். அவரால் கொஞ்சம் கூட மூவ் கூட பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஃப்ரோசன் ஸ்டேட்ல அவர் வந்து நிக்கிறாரு அப்படின்னு. கபு பூமி பாதே கபு ஸ்வாஸ்ட கய ஹீனா யாக தேக்கி பக்த கணேரா பிராணஹாய க்ஷினா. படிமா, நீ என்னோட போயிருச்சு, நீ படி. ஹரே கிருஷ்ணா. காபு பூமி படே காபு ஸ்வாசகாய ஹீனா ஜாகா தேகி பக்த கணேரா பிராணகாய சீனா. மகா பிரபு நிலத்தில் விழுந்தபோது சில நேரங்களில் அவரது சுவாசம் ஏறக்குறைய நின்றுவிட்டது. பக்தர்கள் அதை கண்டபோது அவரது பிராணனும் தளர்ச்சி உற்றது. ஹரே கிருஷ்ணா மனோஜ். அவர் விழுந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அந்த டிவோட்டிஸ் வந்து பார்த்த பயங்கரமா அவர் மூச்சே நின்று போச்சு. டிவோட்டிஸ் பார்த்த உடனே அவங்களுக்கும் வந்து மூச்சு நிறுத்து. அந்த லெவலுக்கு அவங்க பாவத்தை சொல்றாங்க. இவருக்கும் சுவாசம் வரல, அவங்களும் வந்து மூச்சு லிட்டரலா அவங்களால பிரீத் பண்ணவே முடியல அப்படின்னு. கபு நேத்ரே நாசயா ஜலா முகே பாதி பேனா அமிர்தேரா தாரா சந்திரா பிபேதா ஏனா. काबू नेत्रे नाचाया जाला मुखे पदीपेना अमृदोर तारा चंद्र பிம்ப வகையினா. மொழிபெயர்ப்பு. அவரது கண்களிலிருந்தும் சில சமயங்களில் அவரது நாசி துவாரங்கள் வழியாகவும் நீர் வழிந்தது. அவரது வாயிலிருந்து நுரை கண்டது. அந்த பாய்ச்சல்கள் சந்திரனிலிருந்து இறங்கி வரும் அமிர்தத்தின் பெருங்கெடுப்புகளாக தோன்றின. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கண்ணுல இருந்து அப்படி தண்ணியா கொட்டுறது. அவர் எல்லாமே பேசிக்கலி என்னன்னா நொர கட்டுறதுன்னா அப்ப எந்த லெவலுக்கு அவருக்கு வந்து எக்ஸால்டடா இருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து இதனாலதான் சைதன்ய சரிதாமிர்தா வந்து நம்ம படிக்கிறச்சே அட்வான்ஸ் PhDன்னு சொல்றாங்க. இதுவே ஃபர்ஸ்ட் யாராவது படிச்சாங்கன்னா சீ இப்படியா அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எலிவேட் ஆக ஆக நம்மளுக்கு வந்து ஓகே இது வந்து அவரோட எக்ஸ்டெட்டிக் சிம்டம், அந்த பாவத்துல அவர் இருக்காருன்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். அதனாலதான் நம்ம எதுவுமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்லணும், ஒரு லெவல்ல தான் போகணும். டக்குன்னு எடுத்த உடனே ரொம்ப ஹையஸ்ட் லெவல் ரீச் பண்ணக்கூடாது அப்படின்னு. செய் பண்ணலான சுபா நந்த கையில இல்ல இது பாக்கல. இது கபு நேத்ரே அதுதான் நாசல் மாதாஜி. அதான் பார்த்தோம். அதான் ஓகே. மாதாஜி. செய் பெனலான சுபா நந்த கைல பானா கிருஷ்ண பிரேம ரசிகா தேனோ மகாபாகவான். செய் பெனலான சுபானந்தா கைலபானா கிருஷ்ண பிரேம ரசிகா தேசோ மகாபாக்கியவான். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வாயிலிருந்து விழுந்த நுரையை சுபானந்தர் எடுத்து குடித்தார். ஏனெனில் அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் கிருஷ்ணரின் பரவசமான அன்பின் மென்மையான அனுபவத்தை அனுபவிப்பதில் நிபுணத்துவம் பெற்றவராகவும் இருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சுபானந்தா ஐயோ இதான் சான்ஸ் அவர் கீழே விழுந்ததுக்கு இப்ப நம்ம எல்லாம் எடுத்துக்கோங்களேன்.
நிறைய பேர் நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். இது தப்புன்னு சொல்ல, பட் அவங்க மனசால எலிவேட் ஆகாதால சில தடவை வந்து குரு மகாராஜ் வந்து சாப்பிட்ட சாப்பாடு கூட கொடுத்திருக்காரு. ரைட். அது வந்து இத்தனைக்கும் வந்து அவர் ஸ்பூன்ல சாப்பிடுறாரு. அவர் வந்து அதை வந்து மத்த டிவோட்டிஸ்க்கு அவர் கர்மத்தை எடுக்கிறாருன்ற கான்செப்ட்ல அவர் கொடுக்குறாரு. ஆனா 2-3 டிவோட்டிஸ் வந்து எனக்கு வேண்டாம், அவர் வச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து நான் அவங்கள தப்பு சரின்னு சொல்ல. அந்த மைண்ட், அதாவது அவங்க எண்ணம் வந்து இன்சல்ட் பண்ணோன்றதோ இல்ல அவங்க கேவலமா நினைக்கிறாங்களோன்றது இல்ல. அப்படியே நம்ம பழகிட்டோம், ரைட்? யாரதையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு. அந்த பழக்கத்துல இருந்து இந்த பாவம் இஸ் வெரி அட்வான்ஸ்ட் அப்படின்னு நினைக்கிற லெவலுக்கு வரல. இப்ப 2 பேர் சாப்பிட்டாங்க. ஒருத்தங்க வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டவங்க, இன்னொருத்தங்க புரியாதவங்க. புரியாதவங்கன்னா கம்ப்ளீட்டா ஏதோ அந்த இப்ப யாரோ குடிக்க உங்க வாயில இருந்து கொடுத்தாலும் பிரசாதம் சாப்பிடுங்க, அவங்க வாயில இருந்து கொடுக்குறாங்க. கொடுத்தாலும் அந்த மாதிரி ரெண்டு இட் டசன்ட் மேட்டர் டு மீ, ஐம் அ ஈஸி பர்சன் கோயிங் அப்படின்ற ஒரு கேட்டகரி இருக்காங்க. இப்போ 3வதா அப்படி நான் ஃபாலோ பண்றேன் ப்ராசஸ். இதனாலதான் நம்ம வந்து வேதத்திலையும் சாஸ்திரங்களையும் வந்து நல்லா படிக்கணும், இல்லைன்னா மாட்டிப்போம் அப்படின்னு. இன்னைக்கு காலையில நான் படிச்சுட்டு இருந்தேன். அதாவது 6வது கேண்டோல என்னன்னா ஒரு பியூட்டி வந்துச்சு கிருஷ்ணர் கிட்ட. அதாவது தேவர்கள் கிட்ட நம்ம வேணும்னா நம்மளுக்கு ஆசைகள் நிறைவேறலாம், நிறைவேறாமல் போகலாம், அது பக்கத்துல வைங்க. பட் அதுல வந்து மோட்சம் கிடைக்காது. ஆனா கிருஷ்ணர் கிட்ட பௌதிக ஆசைகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்ம கேண்டோ 2 சாப்டர் 3ல அகாம கர்ம காமிவியோ மோக்ஷ காம உதாரதி தீவிரேத பக்தி யோகேனா எஜதாம் புருஷம் பரம். அதாவது அவர்கிட்ட ஆசைகள் கேட்டோம்னா கண்டிப்பா மோட்சம் கிடைக்கும். எப்படி பௌதிக ஆசைகள் கேட்டா கூட மோட்சம் பண்ணணும்னா அவர் பியூரிஃபை பண்ணுவாரு. இது புரியாதவங்க அது எப்படி இவர்கிட்ட கேட்டா முடியும், அவர்கிட்ட கேட்டா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்கியூ பண்ணிட்டே தான் இருப்போம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்மியூட் பண்ணி பேசலாம் நீங்க, நான் அன்மியூட் பண்ணிட்டேன் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ்னால. சோ அதனால வந்து அவர் அந்த பக்தியோட குடிக்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ஏய் மத்வா தந்தவா நித்யா கைல காதாசனா பாவே விசேஷ பிரபுரா பிரவேசீலமானா. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. இதுல ஹரே கிருஷ்ணா. ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து வாந்தி எடுக்கும்போது விவேகானந்தர் 2 கையிலும் பிடிச்சி அதை அப்படியே குடிச்சிடுறாரு. அவர் குடிச்சிட்ட பிறகு அவர் கை எடுத்து அவர் மேல தலைமையில வைக்கும்போது கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகி போய் உடம்பு அவருடைய இது ஒண்ணு அவர்கிட்ட இருந்து கம்ப்ளீட்டா வர்ற மாதிரி ஒரு சக்தி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ பிரபு. சோ ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா வந்து அந்த கோபியுடைய வாயில வச்ச சாதத்தை வந்து அப்படியே அவரு இது கன்னத்தை இது பண்ணி எடுத்து சாப்பிடுவார் இல்ல மாதாஜி? கோபி இல்ல, கோபா. கோபா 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 கோபா. கரெக்ட் கரெக்ட். வாயில இருந்து அவர் இன்ஃபேக்ட் அவர் அப்படியே வாயில வந்து உம்முன்னு வச்சுட்டு அந்த ஏரியா இருக்கிறதால மது அந்த இப்படி அனுப்புனா அவர் முகத்துல எல்லாம் ஃபுல்லா விழும். அது விழுந்தாலும் அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதை பார்த்துதான் பிரம்மா நினைக்கிறாரு, ஏன் இப்படி இருக்காரே அப்படின்னு. இது கிருஷ்ணரோட கருணை. எதுக்கு பேரலா புஷ்ப மாதாஜி சொல்றது இம்பார்ட்டன்ட்னா, நம்ம ஒண்டிதான் அப்படியானா அவரும் அப்படிதான் பண்றாரு. அப்பனா அவரே இப்படி பண்றச்சே நம்மளுக்கு என்னன்ற பாவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நம்ம மகாவீர் நரசிம்மர் பார்த்தோம்னா புரியும். என்ன ஒண்ணு புரியும்னா, வை நாட் மீ என்ற கான்செப்ட் ரொம்ப ஹைலைட் ஆகும். வை நாட் மீனா நான் உன்னோட சேவகன் அப்படின்னு இவர் பிரகலாத் சொல்ல மாட்டாரு, விஷ்ணுவே சொல்வாரு. அதுதான் அவர் நினைக்கிறாரு. விஷ்ணு வந்து பக்தி கூட கொடுப்பாரு, முக்தி கூட கொடுப்பாரு. சாரி, முக்தி கூட கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா பக்தி கொடுத்தா அவர் வந்து அடிமை. நம்மளே நினைச்சுப்போங்க, வீட்டுல அப்பா இருக்காரு ஸ்ட்ரிக்ட், ஹஸ்பண்ட் இருக்காரு ஸ்ட்ரிக்ட், வைஃப் இருக்காங்க திட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு நாள் இல்லைன்னா வா பா இல்லப்பா அப்படின்னு தோணும். வெளியில சொல்றோமோ இல்லையோ உள்ள தோணும். இந்த ஜென்ரேஷன் வெளில சொன்னோம், அதான் டிஃபரன்ஸ். அப்படி இருக்கச்சே கிருஷ்ணர் வந்து இவ்வளவு பேருக்கு அவர் அடிமையா இருக்கணும். அவர் என்ன நினைக்கணும், ஐயோ எனக்கு பக்தரே வேணாம்னு நினைக்கணும். ஆனா அவருக்கு வேணும். ஏன்னா அவர் பாச கயிறுல இணையணும்னு ஆசைப்படுறாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஏய் மத்தா தாண்டவன் இது படிச்சோம் இல்ல, ஏய் மத்த தாண்டவன் நிறுத்தியா அது படிச்சுட்டேன் நான், நீங்க தான் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏ மத தாண்டவ திருத்தியா கைல கதச்சனா பாவ விசேஷே பிரபுர பிரவேசிலமான. தமது தாண்டவ நடனத்தினை சிறிது நேரம் அரங்கேற்றிய பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மனம் பரவச அன்பின் குறிப்பிட்ட பாவத்தினுள் நுழைந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து டான்ஸ் ஆடின அப்புறம் அவர் கொஞ்சம் காம் ஆனாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. செய் ததா பரணநாதா பாயினோ யாதாலாயி மண்டகதா ஹானி ஜூரி ஜேனு. செஹி பரானந்த நாத பாயினு ஜகலாகி மதன தகனே ஜுரிகேனு. நான் தற்போது என்
பிராணநாதரை அடைந்துள்ளேன். அவர் இல்லாத காரணத்தால் மன்மதன் என்னை எரித்து வாட்டிக் கொண்டிருந்தார். பொருளுரை. இந்த பாடல் புனித ஸ்தலமான குருச்சேத்திரத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது சகோதர சகோதரியுடன் சூரிய கிரகணத்திற்காக வந்திருந்த சமயத்தில் அவருடனான ஸ்ரீமதி ராதாராணியின் சந்திப்பினை குறிப்பிடுகிறது. இது கிருஷ்ணரின் பிரிவினை குறிக்கும் பாடலாகும். குருச்சேத்திரத்தில் கிருஷ்ணரை சந்தித்த போது ராதாராணி விருந்தாவனத்தில் அவருடனான நெருக்கமான உறவினை நினைவு கூர்ந்துள்ளார். அவர் எண்ணினார், நான் என் பிராணநாதரை அடைந்துள்ளேன். அவர் இல்லாமல் நான் மன்மதனால் எரிக்கப்பட்டு காய்ந்து கொண்டிருந்தேன். தற்போது எனது உயிரை மீண்டும் பெற்றுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வந்து இது எப்போ சொல்றாங்க அப்படின்னா, ராதாராணி கிருஷ்ணரை வந்து குருக்ஷேத்ரால, அதாவது நான் சொல்றது 104 அந்த கிருஷ்ணர் வந்து எங்கேயாவது ஓவர் 100 இயர்ஸ் ரைட், அந்த வார் நடக்கச்சே ரஃப்லி அந்த டைம்ல வந்து குருக்ஷேத்ரால ஸ்ரீமதி ராதாராணி மீட் பண்ணாங்க. மீட்டே பண்ணல, மீட் பண்ணாங்க. அப்போ வந்து என்னன்னா, கிருஷ்ணர் அண்ட் அவர் பிரதர் அண்ட் சிஸ்டர், யார் அது பிரதர் அண்ட் சிஸ்டர்? பலராமர் சுபத்ரா மாதாஜி. அதான் டக்குன்னு ரெஸ்பாண்ட் பண்ணணும். பலராம் சுபத்ரா அவங்க வந்து அங்க வராங்க இல்லையா, சூரிய கிரகணத்தை பாக்குறதுக்கு. அப்ப வந்து என்னன்னா, அவ்வளவு நாள் விரிஞ்சிருக்கோமே அப்படின்னு ராதாராணி கிருஷ்ணரை அங்க குருக்ஷேத்ரால பார்த்த உடனே அவங்களுக்கு பிருந்தாவன்ல இருக்கிற ஞாபகம் வருது. அப்பதான் அவங்களுக்கு போன உயிர் வந்துச்சு. அப்படின்னா என்னன்னா, நீ இல்லாத டைம் வந்து காமதேவன், அதாவது உன் மேல இருக்கிற பிரியத்துல என்ன அப்படியே அழிச்சிட்டாங்க. இப்பதான் எனக்கு அந்த காற்றே வருது, இப்பதான் எனக்கு சுவாசமே வருது அப்படின்னு சொல்றாங்க. வெரி பியூட்டிஃபுல் சீன். நினைச்சு பாருங்க, ராதா ராணி அங்க போறாரு, கிருஷ்ணர் இருக்காரு, அந்த டைம்ல நடக்கிற டிரான்ஸ்பர்மேஷன். ஏய் துயா உச்சைஸ்வரே காயா தாமோதரா ஆனந்தே மதுரா நிறுத்தே கரேன ஈஸ்வரா. ஏதுயர உச்ச ஈஸ்வர காய தாமோதர ஆனந்தே மதுரா இந்தித்யா கரேனே ஈஸ்வரா. இந்த பல்லவியினை ஸ்வரூப தாமோதர் உச்சஸ்வரத்தில் பாடிய போது சைதன்ய மகாபிரபு தெய்வீக ஆனந்தத்தில் தமது மதுரமான நடனத்தை மீண்டும் தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து ஸ்வரூப தாமோதர் பாடிட்டு இருந்தாரு. அதை நிறுத்தின உடனே என்னன்னா, அவர் ஆட ஆரம்பிச்சார். அதாவது அவர் so basically காம்பினேஷன்ல நடக்குது. when this refrain was loudly sung by, okay, இதை பாடின உடனே ஸ்வரூப தாமோதர் பாட ஆரம்பிச்ச உடனே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா பிரபு மறுபடியும் ஆட ஆரம்பிச்சாரு. நம்மளே ஆடுவோம் யாராவது நல்லா பாடினாங்கன்னா. இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா ஃபுல் எக்ஸ்டட்டிக்ல இருக்கிறதுனால அவரோட எல்லா பாவமும், இது ஃபுல் ஸ்டோரி வந்து அவரோட 8 எக்ஸ்டட்டிக் சிம்டம்ஸ் எக்ஸிபிட் பண்றத நம்ம பாக்குறோம். தீரே ஜெகநாதா கரீனா கமனா ஆகே நிருத்யகாரி சாலே நாசரீர நந்தனா. धीरे धीरे जगन्नाथ करीना गमनागे தியகரி நந்தன. மொழிபெயர்ப்பு. ஜெகநாதரின் தேர் மெதுவாக நகரத் தொடங்கியது. அதே நேரத்தில் சாய் சசியின் மகன் முன்னால் சென்று நடனமாடினார். சோ இங்க எங்க கனெக்ட் ஆகுது மெயினா வந்து ஜெகநாத், அவர் இவரை பார்த்து அந்த ஜெகநாத்தோட தேரு மூவே ஆகல. இப்பதான் அது வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. எதனாலன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா முன்னாடி ஆடிட்டு போயிட்டு இருக்காரு. அதுதான் அந்த பாவம். சோ இதோட நம்ம இங்க ஸ்டாப் பண்ணலாம். வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனிபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இப்போ கலாவதி மாதாஜி எனக்கு ஹோஸ்ட் ஆக்கிருக்கீங்க. ஹோஸ்ட் நீங்க தான். நீங்க ஒண்ணு லைவ் ஸ்டாப் பண்ணணும், இல்லன்னா என்ன ஹோஸ்ட் இல்ல மணிமேகலை மாதாஜி ஹோஸ்ட் ஆக்கணும். மணிமேகலை மாதாஜியை ஹோஸ்ட் ஆக்கிறவா? பண்ணிடுங்க. அவங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நம்ம கீதா மகாத்மியம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ண. மணிமேகலை மாதாஜியை ஹோஸ்ட் ஆக்கிட்டேன் மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணணும் மாதாஜி. மாதாஜி ஹோஸ்ட் ஆக்கணும். ஓகே ஓகேவா மாதாஜி? ஓகே மாதாஜி. ஓகே.